friends, welcome to tamil24 YouTube channel. இன்னைக்கான வீடியோல பாத்தீங்க அப்படினா திருநெல்வேலியில இருந்து தென்காசி போகக்கூடிய பாதையில வெங்கடேஸ்வரா கார்ஸ் வந்து சிவகாமிபுரத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இவங்கட்ட இப்போ என்னென்ன கார் அப்டேட்ல இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம இப்போ வீடியோக்குள்ள பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நம்மளோட பாத்தீங்க அப்படினா வெங்கடேஸ்வரா கார்ஸோட ஓனர் மிஸ்டர் சதீஷ்குமார் இருக்காங்க. என்னென்ன கார் இப்போ அப்டேட்ல இருக்குன்னு சொல்லி அவங்கட்ட இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், என்னென்ன கார்லாம் சார் இப்போ அப்டேட்ல வந்து? வணக்கம், இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இருக்கிறதுல பாருங்கள், இப்போ ரிவ்யூவில் ஒரு 5 வண்டி வந்திருக்கு. சஃபாரி, ஸ்கார்பியோ, பொலேரோ லாங் சைஸ் வந்திருக்கு, பொலேரோ ப்ளஸ்ஸு, ஒரு ஸ்விஃப்ட்டு, ஒரு ஃபியஸ்டா, ஒரு வெர்னா. இப்போ இருக்க ரிவ்யூ பார்க்க போகிறோம், பார்த்து பேசும் வாங்க. ஸோ பேசினே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்ன கார் அப்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார பார்த்துருக்கலாம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்விஃப்ட் என்ன மாடல், என்ன ரேட்டு? இது பார்த்திங்கன்னா 2009 மாடல். இதோட வேரியண்ட் பார்த்திங்கன்னா டீசல் VDI. இதோட நம்பர் பார்த்திங்கன்னா 69, தூத்துக்குடி நம்பரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 3வது ஓனரில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா கோர் பண்ணியிருக்காங்க. நேரில் வாங்க, நெகோஷியபிள் ரேட்டு தான். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. 4 டயருமே ஒரு 60% இருக்கும். பாடி வெரி நீட்னஸாக இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பொலேரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா பொலேரோ ப்ளஸ். இது அதாவது நீள சேஃபாக இருக்கும், லாங் ஜீப்னு கூட சொல்லுவாங்க. இது பொலேரோ 2004. இதோட செய்கிறது பார்த்திங்கன்னா 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங்கு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 டயருமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. பாடியை பார்த்திங்கன்னா வெரி நீட்னஸாக இருக்குது. டயர் பாடி எல்லாமே வெரி குட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கோர் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, நெகோஷியபிள் பேஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ VLX மாடல். 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரலாக்கு ஏசி எல்லாமே வந்துடும். இது வந்து ஒரு தென்காசி எங்கள் லோக்கல் நம்பர் வண்டி. 2005 மாடலு வித் 5 வருஷம் கரண்ட்டு. இன்சூரன்ஸ் 5ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. நேரில் வாங்க, நேச்சுரல் தான். கொஞ்சம் டிங்கர் ஒர்க்ஸ் இருக்குது, நாங்கள் பார்த்து நீட்னஸாக பார்த்து வச்சுருக்கோம். நீங்கள் அதுக்குள்ளே வரதெல்லாம் வாங்க, நீட்டில் பண்ணி பேசிக்கலாம். இதோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர். இன்சூரன்ஸு, டயர் பாடி எல்லாமே நல்லா இருக்குது. பார்க்குற வெஹிக்கிள் சஃபாரி, டாடா சஃபாரி EX மாடலு வித் 5 டயரும் பார்த்தீங்கன்னா அலாய் வீலு, ஏசி, ஹெட்ரஸ் டிவியும் வந்துடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா டிவிடி, ரிவர்ஸ் கேமரா, ஆல் ஃபேன்சி நம்பர். இது 333333 வருது. இது கரூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. நேரில் வாங்க, நேச்சுரல் பண்ணி பேசிக்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா கோர் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, நேச்சுரல் ரேட்டு தான், பார்த்து பேசிக்கலாம். டாடா சஃபாரி. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது.
அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் ஃபோர்ட் ஃபியஸ்டா. அடுத்து நீங்கள் பார்க்குறது ஃபோர்ட் ஃபியஸ்டா 2006 மாடலு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 கோர் பண்ணுறோம். நேரில் வாங்க, நேஷனல் பண்ணி பேசிக்கலாம். அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் 2008 மாடல் ஹூண்டாய் வெர்னா. வண்டியோட டாப் அண்ட் வேரியன்ட் மாடல். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கோர் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, நேச்சுரல் தான், டீசல் வேரியண்ட்டு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2 lakhs வரும். 2008 3வது ஓனரில் இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கரண்டாக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி.